ஸோ மக்களே வணக்கம் வணக்கம் எல்லாருக்குமே வணக்கம். என்னடா மூஞ்சியை காட்டாமல் ஏதோ பின்னாடி இருந்து பேசிகிட்டு இருக்கானே பார்க்குறீங்களா? எஸ், நிறைய பேர் நான் பட்டாசு வெடிக்கிற வீடியோ எடுத்து போட சொன்னீங்க. ஸோ நான் பட்டாசு அவ்வளோவா வெடிக்கலை, போன வருஷம் நான் வெடித்த மாதிரி. ஸோ நம்ம வீட்டு மொட்டை மாடியோட டெரஸ் உச்சி மாடியோட டாப் மோஸ்ட் பில்டிங்கில் இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்தோம்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக தெரியும், ஏன்னா சுற்றிலும் எல்லா இடத்துலையும் வெடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அதுதான் அட்லீஸ்ட் இதையாச்சும் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இதை நாங்களே நேரில் பார்த்துருவோண்டா, நீ என்னத்தடா காமிச்சிட்ருக்க அப்படின்னுவீங்க. பட் இருந்தாலும் நிறைய பேர் இதை ரசிக்க முடியாமல், ஐ மீன் இந்தியாவில் இல்லாதவங்க மேபி அங்கெல்லாம் இதை விட இன்னும் பிரம்மாண்டமாகவே இருக்கும். ஏதோ நம்மளால் முடிஞ்சது. சுற்றிலும் பார்த்தோம்னா நம்ம சிட்டியில் நம்ம வீட்டு மொட்டை மாடியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இன்றைக்கி மட்டும்தான் இந்த மாதிரி கலராக வெடிக்கும் தீபாவளி எதுவுமா, சூப்பரில். அண்டு தீபாவளி எதுவுமா வந்துட்டு சின்ன வயசுலேருந்து நம்மளோட நிறைய விஷயங்களை ரிமைண்ட் பண்ணி பார்க்கலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா, சின்ன வயசுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டாசு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இந்த ஆட்டோபோம் அப்புறம் பெரிய பெரிய வெடிலாம் அப்போ வந்துட்டு அந்த வயசில் வாங்குறது அப்படின்னா பெரிய விஷயம். இந்த சரவெடி, 1000 வாலா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போது அதெல்லாம் சர்வசாதாரணமாகிடுச்சு. யார் வேணால் எவ்வளோ வேணால் டப்பாவும் வாங்கலாம் அப்படிங்கிறது. ஸோ அப்போலாம் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பிஜிலி வெடி, மிளகா பட்டாசு, ஸோ இதெல்லாம் கையில் பிடிச்சி தூக்கி போட்டு விளாடுவோம். லக்ஷ்மி வெடி, இதெல்லாம் பெருசு. அதுக்கப்புறம் தான் அந்த ஆட்டோ பாம் அப்படிங்கிறது. இப்போ தான் அதை விட டபுள் மடங்காக என்னென்னமோ வந்துருச்சு. ஸோ நம்ம இந்த ஒரு நாள் 2 நாள் போனதுக்கப்புறம் நிறைய வெடிகள் வெடிக்காமல் வச்சுருப்போம், ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த வெடிகள் நம்ம வெடிக்காமல் வச்சுருக்கும் பொழுது நமுத்து போயிடும், வெடிக்காமல் போயிடும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வெடிப்போம். ஒரு சில இதெல்லாம் வெடிக்காது, அதெல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுப்போம். அதெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவோம், இந்த அடுப்பு இருக்குது தெரியுமா, அடுப்பு, அந்த அடுப்பில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு டம்னு வெடிக்க வச்சிடுறது. அப்படி இல்லைன்னா பேப்பர் இருக்குல்ல, பேப்பருக்குள்ளே போட்டு ஸ்டஃப் பண்ணி ஃபுல்லாத்தையும் ரோல் பண்ணி சுற்றி அப்புறம் அந்த பேப்பர் கொளுத்தி விட்டுருது, எல்லாம் ஒன்றா சேர்ந்து டம்னு வெடிக்கணும்டா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரிலாம் யார் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். ஏன்னா நான்லாம் நிறைய பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி. சின்ன வயசில் அந்த கையில் பிடிச்சி தூக்கி போடுறதெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு கிரேஸ் சின்ன வயசில். அப்புறம் இன்னொன்று சொல்ல முடிஞ்சிட்டேன், ராக்கெட் லவர்ஸ் யாராவது இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா இந்த விஷயத்த மறக்காமல் கேளுங்க. என்ன அப்படின்னா, இந்த பேராஷூட் ராக்கெட் எத்தனை பேர் வந்துட்டு தெரியும், கேள்விப்பட்டிருக்கீங்க? ஏன்னா பேராஷூட் ராக்கெட் மேலே எனக்கு ஒரு கிரேஸ். கரெக்டாக அந்த ராக்கெட் மேலே போய் விட்டுச்சதுக்கப்புறம் பேராஷூட் ஒன்று ஃபார்ம் பண்ணி போய் கீழே விழுகும், ரைட்டா? ஸோ யார் ஃபஸ்ட்டு போய் அதை எடுக்கிறா, யார் கையில் அந்த பேராஷூட் சிக்குது அப்படிங்கிறது ஒரு தனி போட்டியே இருக்கும். நாங்கள்லாம் போய் இருட்டுக்குள்ளே போய் தேடிக்கிட்டு இருப்போம், காட்டுக்குள்ளே எங்கடா விழுந்துச்சு, எனக்கு தாண்டா வேணும் அப்படிங்கிறது. இந்த மாதிரியான பேராஷூட் அப்படிங்கிற ஒரு விஷயம் யாரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க, யாரெல்லாம் ஓடி போய் வாங்கியிருக்கீங்க, ஐ மீன் கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்திருக்கீங்க இந்த பேராஷூட் அப்படின்ற விஷயத்த. ஸோ அதையும் கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். ஏன்னா சின்ன வயசில் நம்மளுக்கு இருக்க அந்த அழகான மெமரிஸ் தான் காலங்காலமாக அழியாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா மூஞ்சியை காட்டாமல் இருட்டுக்குள்ளே நீ மட்டும் வாய்ஸ் ஓவர் கொடுத்து பேசிகிட்டு இருக்க அப்படின்றீங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஏதாவது சின்ன விளாகில் பேசுவோம். சரி, இந்த வீடியோ ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்க போகுது. என் மூஞ்சியை காட்டாமல் ஃப்ரண்ட் வியூவில் உங்களோட வான வேடிக்கைகள், பின்னாடி என் வாயிலிருந்து வர வேடிக்கைகள். பட்டு இந்த பொல்யூஷன்லாம் நம்ம பார்க்கும்பொழுது தான் கொஞ்சம் மன வருத்தமாக வேதனையாக இருக்குது. ஏன்னா இப்போ பாருங்கள், இப்படி இருக்கா நம்ம சரௌண்டிங்கு. காலங்காத்தால் ஒரு 4-5 மணிக்கு எந்திரிச்சு பாருங்களேன், அப்படியே ஒரே பனி மூட்டமாக இருக்கும். இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி, என்ன ஒரே பனி மூட்டமாக இருக்குது, பங்குனி மாதம் வெயில் பல்ல இழுச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கு என்ன அப்படின்ற மாதிரி. ஃபைன், அவ்வளோ அழகான விஷயங்கள். ஆனால் இப்போலாம் வர ஜென்ரேஷன்ஸில் இந்த பட்டாசுலாம் எல்லாம் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்துட்டாங்கப்பா. என்னமோ புதுசாக வெடிக்கிறாங்க எல்லாரும்.
என்னத்தை வெடிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பார்த்தா வெடி மாதிரி இருக்குது, சர்றன் டப்புன்னு மேலே போய் பறக்குது. பார்த்தா ராக்கெட் மாதிரி இருக்குது, அது கீழே வெடிச்சு தள்ளிடுது. ஸோ அந்த மாதிரிலாம் அவ்வளோ அழகாக இருக்கா? எல்லாம் டெக்னாலஜி வளர வளர நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் மாறிக்கிட்டு தான் இருக்குது, வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, வந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் நம்ம இந்த இயற்கைக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? மாசுபடுத்திக்கிட்டு தான் இருக்கோம். மேலும் மேலும் நான் காலையில் சொன்னதான் இப்போவும் சொல்கிறேன், பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு என்றைக்கும் சொல்லவே மாட்டேன். பட் அளவுக்கு மீறி நம்ம வெடிக்கக்கூடாது. பாக்ஸாக வாங்கி வெடிக்கிறதுக்கு அது ஏன் நம்ம அப்படி பாக்ஸாக வாங்கி வெடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கா இல்லையா? 10,000 ரூபா ஒரு சராசரியான காமன் மேனோட ஒரு சேலரி, அவன் உழைப்பு 10,000 ரூபாங்கிறது ஒருத்தனோட ஒரு மாதம் சம்பளம். அது வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த 10,000 ரூபா இந்த வெடிச்சு காலி பண்ணப்படுது. அந்த 10,000 ரூபா இருந்துச்சு அப்படின்னா எத்தனை பேரோட குடும்பத்தில் எத்தனை பேரோட சட்டியில் சோறு பொங்கலாம்? ஸோ யோசிக்குங்க. நீங்கள் இப்படியும் கேட்கலாம், ஸோ இந்த 10,000 ரூபா செலவு பண்ணி நாங்கள் அது கிராக்கர்ஸ் வாங்கியிருக்கோம், அந்த பட்டாசுலாம் செஞ்சாங்க ரைட்டா, அவங்களோட வீட்டிலாம் சட்டி பானையில் வந்து சோறு பொங்கும், இந்த வகையில் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்டு தான், நான் அந்த மாதிரி யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். பட் வளர வளர வருஷங்கள் கடக்க ஃப்யூச்சரில் நம்ம நாடு என்ன ஆக போகுது? ஸோ அந்த ஒரு கேள்விக்குறி இருக்கா இல்லையா? சுற்றுச்சூழல் மாசுபட்டு போய்கிட்டே இருந்தோம்னா, இதை நம்ம காப்பாற்றாமல் ஒரு ஸ்டெப் எடுக்கும் போய்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸ் கண்டிப்பாக அழிஞ்சு போயிடுவாங்க. ஸோ இதுதான் ஃப்யூச்சரில் நம்மளோட பிற்கால சங்கதிகள் அவங்கெல்லாம் இந்த உலகத்தில் வாழணும், உலகத்தை எட்டி பார்க்கணும். அந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் ஒரு 10 பட்டாசு ரெகுலராக வெடிக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு 5 குறைச்சிக்கோங்க. சிம்பிள். நம்ம வெடிக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், வெடிக்கலாம். பட் அட் த சேம் டைம் சுற்றுச்சூழலுக்கு ஓரளவுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்காவது நம்ம ஏதாவது பண்ணணும். அதுதான் இங்கே விஷயம். அதை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஸோ பட்டாசுலாம் வெடித்து இந்த புஸ்வானெல்லாம் பொங்கி எவ்வளோ அழகாக அந்த ஒரு விஷயங்கள்லாம் வெடித்து செதறி போகுதோ, அதே மாதிரி உங்களோட கஷ்டங்கள், சோகங்கள், ப்ராப்ளம்ஸ், வருத்தங்கள், கவலைகள், இந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே இந்த வெடி மாதிரி வெடித்து செதறணும். உங்களோட வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே காணாமல் போகணும் அப்படிங்கிறது வேண்டிக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் எந்த ஒரு கஷ்டமும், எந்த ஒரு பாதிப்பும், எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும், எந்த ஒரு மன கஷ்டமும் கவலைகளும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதும் இந்த ஒரு நாளில் நிறைவாக நான் சொல்லிக்கிறேன். ஓகே. அண்டு எல்லோரும் நல்லா பட்டாசு வெடிச்சிருப்பீங்க. பட் இதே சமயத்தில் இன்னமும் பல வீடுகளில் கொஞ்சம் கஷ்டப்படுற வீடுகள்னு வச்சுக்கோங்களேன், இன்னமும் பல வீடுகளில் ஒரு மிளகா பட்டாசு கூட வாங்கி வெடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். புது ட்ரெஸ் வாங்கி போட முடியாத சூழ்நிலை இருக்கும். புது ட்ரெஸ் வாங்கி போட முடியல அப்படின்னாலுமே அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு பட்டாசு வச்சு வெடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி நம்ம சரௌண்டிங்கில் இருப்பாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நம்ம கண்ணில் தென்படுவாங்க. உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். அந்த மாதிரி நம்ம வீடு பக்கத்தில் நியர்பை யாராவது இருக்காங்களா, இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு நார்மலாகவே தெரியும். அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தென்பட்டாலும், உங்களுக்கு தெரிஞ்சாலும், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க வீட்டுக்கு போங்க, அவங்க கூட சேர்ந்து ஒரு 4 பட்டாசு வெடிங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டுவாங்க, நம்ம கூட சேர்ந்து அவங்கள செலிப்ரேட் பண்ண வைங்க. ஸோ புரியுதுங்களா? மனுஷங்களுக்கு அன்பை பகிரவும். நம்மளால் பணம் கொடுத்து உதவ முடியல அப்படின்னாலுமே அட்லீஸ்ட் அன்பை கொடுத்து உதவலாம். அன்புங்கிறது இயல்பாக இயற்கையாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். அன்புன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கூடிய ஈஸியாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு அன்பை இப்படியும் பகிரலாம். இதுதான் அன்பே சிவம். திஸ் இஸ் கால்டு அன்பே சிவம், ஹியூமனிட்டி. ஸோ அந்த மாதிரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்களும் போங்க, அவங்க கூட அவங்களோட லைஃப்லேயும் அந்த ஒரு நாளில் சந்தோஷப்படுத்துங்க. அந்த ஒரு சந்தோஷமே அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட சந்தோஷமாக மறக்க முடியாத ஒரு தீபாவளியாக அமையும் அப்படிங்கிறது இந்த இடத்துல முன் வச்சுக்கிறேன். வாவ், இந்த ஒரு நாள் தாங்க நைட்டு அப்படியே மொட்டை மாடியில் வந்து நின்று பார்த்தோம் அப்படின்னா
எங்கே பார்த்தாலும் டம்முன்னு கலராக வெடிக்குது. வாவ், சூப்பர், நைஸ் டு see this and nice to hear this and love you all மக்களே. இன்றைக்கி இந்த ஒரு பிரகாசமான தீப ஒளி, காலையில் பத்மா சொல்லியிருந்தாங்க தீப ஒளி அப்படிங்கிறது. திஸ் இஸ் கால்டு தீப ஒளி. என் கை தெரியுதா? இருட்டில் தெரியாது. ஃப்ளாஷ் போடவா? தெரியுதா? சரி, இந்த முகரக்கட்டையை காட்டாமல் பேசணுன்னா அட்லாஸ்ட் எப்படியும் காட்ட சொல்லி கேட்பீங்க, நான் காட்டுறேன். பயந்துடக்கூடாது. ஸோ லவ் யூ ஆல் மக்களே. இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இதுக்கப்புறம் என் முகரக்கட்டையை காட்ட வேண்டாம். ஸோ இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் அண்ட் அன்பே சுகம். இந்த நன்னாளில் நாம் இன்னும் மேலும் மேலும் வளருவோம். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. லவ் யூ ஆல் மக்களே. இதே மாதிரி அடுத்த ஒரு தமிழில் சந்திக்கிறேன். அண்ட் இவ்வளோ நேரம் என் மூஞ்சியை காட்டாமல் பைத்திய மாதிரி என்னென்னமோ பேசி உளறிட்டு இருந்திருப்பேன். அந்த உளறுகள் எல்லாத்தையுமே நான் பேசுன உங்களுக்கு கேட்டிருக்குமா இல்லையான்னு கூட தெரியல. ஏன்னா ஃபுல்லாக பட்டாசு சவுண்டு கண்டிப்பாக இரிட்டேட்டிங்காக தான் இருந்திருக்கும். எனிவே அந்த இரிட்டேஷன்லாம் தாண்டியும் நான் பேசுனதை கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் எனது ஸ்பெஷல் லவ், மனமார்ந்த வணக்கங்கள் அண்ட் பெரிய லவ். என்னப்பா அதுக்குள்ளும் பட்டாசு நிப்பாட்டிட்டீங்க? ஆத்தாடி பா, நிறைவு வரும்பொழுது என்ன ஒரு அப்படியே அது பெருசாக நம்ம பக்கத்தில் இருந்து வெட்டிக்கும் போது பிரமிப்பாக இருக்குல்ல, அதுதாங்க. ஓகே, நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. கிளம்புறேன். லவ் யூ ஆல், ஸ்டே சேஃப், பி ஹாப்பி, சேஃபாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, லைஃப்பில் பெரிய ஆளாக வாங்க. இதே மாதிரி அடுத்த தீபாவளியில் நம்ம பேசும் பொழுது நம்மளோட எல்லாரோட லைஃப்லேயும் மாற்றங்கள் உருவாகி இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு படி மேலே வளர்ந்து இருப்போம். ஓகேவா? ஓகே, வாவ். சரி, இன்னும் ஒரு 1 மினிட்டில் நான் லைவ் இல்லை, வீடியோ தான் முடிச்சுக்கிறேன். அண்ட் லவ் யூ ஆல், லவ் யூ ஆல், லவ் யூ ஆல். எல்லோருமே நல்லா சிறப்பாக இருங்க. அண்டு இப்போ நான் மொட்டை மாடிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, கேசிமா ஞாபகத்துக்கு வரா. ஏன்னா பட்டாசு வெடிக்கும்போது இந்த சவுண்டெல்லாம் கேட்டால் வந்து குலைப்பா. மாடியில் கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னா குலைப்பா. நாங்கள் பட்டாசு வெடிக்கும்போது கூட அது பக்கத்தில் போயிட்டு மோந்து பார்ப்பா. ஸோ அந்த ஒரு தருணங்கள் மறக்க முடியாதுங்க. என்ன இருந்தாலும் கேசிமாவை மறக்க முடியாது. நினைவுகளை வந்து நிற்பா. ஸோ இந்த மாதிரி பிரகாசமான விஷயத்தில் அவளும் மேலே இருந்து கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பா. We miss you a lot, Kesima, and we love you always. அன்பே சிவம். ஓகே, கிளம்புறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். அத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். இனி தீப ஒளி நல்வாழ்த்துக்கள் அண்ட் லவ் யூ ஆல். அன்பே சிவம்.